வெல்கம் டு ஹெல்த்தி ஃபுட் கிச்சன். இன்றைக்கி நம்ம பனங்கற்கண்டு பால் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது வறட்டு இருமலுக்கு வந்து ரொம்ப நல்லது, சளியையும் கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கு மஞ்சத்தூள் ஒரு சிட்டி எடுத்திருக்கேன். இது ஏலக்காய் பவுடர் ஒரு சிட்டியை, இது மிளகு பவுடர் ஒரு சிட்டியை எடுத்திருக்கேன். மிளகு பவுடர் அல்சர் இருக்கிறவங்க கொஞ்சம் அளவை குறைச்சிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மிளகு பவுடர் நல்லா குறைச்சி கொடுங்க. அப்போ தான் பிள்ளைங்களுக்கு காட்டமாக இருக்கும், தொண்டை எரியுதும்பாங்க. இது பனங்கற்கண்டு இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இந்த மாதிரி பவுடர் மாதிரியே கிடைக்கிது. அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதை மிக்சியில் நுணுகிக்கணும். நம்ம பால் 2 கப் எடுத்திருக்கேன். இப்போ மஞ்சத்தூள், பெப்பர் பவுடர், ஏலக்காய் 3 போடுவோம். மஞ்சத்தூள் வாடை வரும்னு நினைப்பாங்க. நல்லா பால் காய்ச்சும் போது வாடை வராது, ஏலக்காய் வாடை தான் வரும். இது நல்லா கொஞ்சம் பால் நல்லா கொதித்து வரவட்டி பனங்கற்கண்டை போடுவோம். பால் நல்லா கொதிக்குது. இப்போ பனங்கற்கண்டை போடுவோம். பனங்கற்கண்டு உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு அப்புறம் போட்டுக்கோங்க. பனங்கற்கண்டு கொஞ்சம் நல்லா கரையட்டும். பனங்கற்கண்டு நான் எடுத்த அளவு பத்தலை, திரும்ப போடுறேன். நீங்கள் பாலை பிடிச்சி பார்த்துக்கோங்க, இனிப்பு போதுமா. இனிப்பு பத்தலைன்னா பனங்கற்கண்டு மறுபடியும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நமக்கு பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்ட போகிறோம். பனங்கற்கண்டு, வெல்லம், கருப்பட்டியெல்லாம் யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக வடிகட்டிட்டு யூஸ் பண்ணுங்கள். சுத்தமாக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ வடிகட்டுவோம். மஞ்சத்தூள் மட்டும் பால் நல்லா காய்கிறதுக்கு முன்னாடி போட்டுருங்க. நல்லா பொங்கி காயணும், அப்போ தான் மஞ்சத்தூள் வாடை இருக்காது. இல்லாட்டி மஞ்சத்தூள் வாடை வரும். கடைசியாக போட்டிங்கன்னா மஞ்சத்தூள் வாடை வரும். மிளகும் பனங்கற்கண்டும் நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ப மறுபடியும் கொஞ்சம் போடுறதுனா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் மட்டும் ஃபஸ்ட்டே போட்டுருங்க. ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ.